ஹாய் ஹலோ வணக்கம், வெல்கம் பேக் டு அவர் சேனல். இன்றைக்கி என்ன வீடியோ பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா ரொம்பவே இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும். ஸோ ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள், நிறைய இன்ஃபர்மேஷன் உங்களுக்காக காத்திருக்கு. ஷோ கிராஸ்க்கும் நார்மல் ரோபோட்ஸ்க்கு எப்படி கரெக்டான பிரீட் கிராஸ் பிரீட் இல்லை அப்படின்னு கண்டுபிடிக்கணும். ஹெலிகாப்டர் பக்கீஸ்ன்னு சொல்லுவாங்க. நீங்கள் பார்க்குறது பேர் வந்து மாடப்புறான்னு சொல்லுவாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா ஒரிஜினல் குவாலிட்டியாக இல்லை கிராஸ் பிரீடாக கண்டுபிடிச்சலாம். ஃபஸ்ட்டு டேமுன்னா என்ன, வைல்டுனா என்ன? டேமுன்னா நம்ம வந்து கையில் எடுத்து பழகலாம். அப்படி ஃபீட் பண்ணும்போது அது நம்ம தான் அதோட தாயின்னு வந்து அதை நினச்சிக்கும். நிறைய பேர் வந்து காக்டெயில் தான் மோஸ்ட்டாக லைக் பண்ணுறாங்க. எதனாலன்னு பார்த்தீங்கன்னா அது மண்டை மேலே இருக்க கொண்டைக்காக தான். உங்களுக்கு வேணுன்ற என்ன வேணுமோ அது எல்லாமே ஒரே ஷாப்லேயே எங்கள் கிட்ட கிடைக்கும். ஆஃப்ரிக்கன் லவ் பேர்ட்ஸ்லேயே நம்ம கிட்ட வந்து ரிங் வெரைட்டியும் இருக்குது, நான் ரிங் வெரைட்டியும் இருக்குது. என்னன்னு பார்த்தீங்கன்னா சிரியன் ஆம்ஸ்டர்ஸ்னு சொல்லுவாங்க. இது வந்து நீங்களே கூட மிக்ஸ் பண்ணலாம். பட் நாங்கள் மிக்ஸ் பண்ணுறது எப்படி பார்த்தீங்கன்னா பை ரேஷியோ. இப்போ வந்து நம்ம எங்கே இருக்கோம்னு பார்த்தீங்கன்னா கொளத்தூரில் தான் இருக்கும். நம்ம பெட் ஷாப்போட லொக்கேஷன் பார்த்தீங்கன்னா கொளத்தூர் மீன் மார்க்கெட். எல்லாம் கொளத்தூர் பெட் ஷாப் போட்டாலே உங்களுக்கு லொக்கேஷன் வந்துடும். கொளத்தூர்லேயே மெயின் பெட் ஷாப், 3 ரோடு பிரியர்லேயே 2வது பெட் ஷாப். நம்ம பெட் ஷாப் நேம் பார்த்தீங்கன்னா மகாதேவ் பெட்ஸ். இங்கே உள்ளே வந்து போர்டு பார்த்தாலே நம்ம நல்லா பெரிய போர்டாகவே வச்சுருக்கோம். இங்கே வந்து உள்ள பெஸ்ட் ரேட் எங்கே கிடைக்கும் சர்ச் பண்ணலாம் தேவையில்ல. ஸ்ட்ரெயிட்டாக நம்ம ஷாப்புக்கு வாங்க. நம்ம சேனல் மூலயமா வரேன்னு சொல்லுங்கள். நம்மளால் முடிஞ்ச அளவுக்கு பெஸ்ட்டு எவ்வளோ கம்மி பண்ண முடியுமோ அவ்வளோ கம்மி பண்ணிடும். இந்த வீடியோவில் வந்து நம்ம பேர்ட்ஸோட ப்ரைஸு எதுவுமே சொல்ல மாட்டோம், அதோடைய வெரைட்டி மட்டும் தான் சொல்லுவோம். பிகாஸ் எதனால்னா நம்ம வீடியோ எப்போ ரீச் ஆகும். இப்போ ஆல்ரெடி வீடியோ பார்த்து நிறைய பேர் வராங்க. 1 இயருக்கு முன்னாடி பார்த்துட்டு வர்ற ப்ரைஸ்லேயே நிறைய பேர் கேட்டு வராங்க. இப்போதைக்கு மார்க்கெட்டில் என்ன ப்ரைஸில் ஓடுதோ நம்ம அந்த ப்ரைஸில் தான் கொடுக்க முடியும். நம்மளால் முடிஞ்ச அளவுக்கு எவ்வளோ பெஸ்ட்டாக பண்ணி தர முடியுமோ அவ்வளோ பெஸ்ட்டாக பண்ணி தரோம். நம்மக்கிட்ட இருக்க என்னென்ன வெரைட்டி இருக்குதுன்னு இப்போ பார்ப்போம். நம்ம ஷாப்பில் வந்து டிஸ்பிளே வந்து கொஞ்சம் கம்மியாக தான் வச்சுருப்போம். ஏன்னா மோஸ்ட்லி நம்ம வந்து ஃபார்ம் தான் வச்சுருக்கோம். ஃபார்ம்லேருந்து நம்ம வந்து இந்த கொல்கட்டா சர்க்கு அப்படிலாம் சொல்லுவோம். அதெல்லாம் இல்லை, எல்லாமே ஹோம் ப்ரீடு தான். ஸ்ட்ரெயிட்டாக ஸ்டாக்கு என்ன பேர்டு கேட்டாலும் நம்மளால் எடுத்துகிட்டு வர முடியும். நம்மக்கிட்ட இருக்க வெரைட்டிஸ்லாம் இப்போ பார்ப்போம். இப்போ உங்களுக்கு டிஸ்பிளேல வர ப்ரீடு பேர் என்னென்னு பார்த்தீங்கன்னா ஷோ கிராஸ் பகீஸ்ன்னு சொல்லுவாங்க. அப்படியே கொஞ்சம் ஜூமின்ல போனீங்கன்னா இதில் கொஞ்சம் ஹெலிகாப்டர் இருக்கும். ஷோ கிராஸ்க்கும் நார்மல் ரோபோட்ஸ்க்கு என்ன டிஃபரன்ஸ் பார்த்தீங்கன்னா சைஸ் தான் டிஃபரன்ஸ். சைஸ் நெக்ஸ்ட்டு வந்து சீக்ஸ் கீழே வந்து உங்களுக்கு டாட்டாக வரும். நீங்கள் வந்து எப்படி கரெக்டான ப்ரீட் கிராஸ் ப்ரீட் இல்லை அப்படின்னு கண்டுபிடிக்கணும்னா இந்த சீக்ஸ் கீழே உங்களுக்கு பார்த்தாலே தெரியும், இந்த மாதிரி டாட்டாக வரும். அப்படி வந்துன்னா ஷோ கிராஸ். அது கிராஸ் ப்ரீடுன்றனால ஷோ கிராஸ் இல்லை, அந்த வெரைட்டி பேர் ஷோ கிராஸ். அப்புறம் அங்கே கீழே பார்த்தீங்கன்னா ஹெலிகாப்டர் பக்கீஸ். இதோ அங்கே இருப்பார், இதோ ஃபெதர்ஸ் மேலே பார்த்தீங்கன்னா லைட்டாக ப்ளக் பண்ண மாதிரியே இருக்கும். பட் அது டிசீஸ்லாம் இல்லை, அது ஒரு வெரைட்டி ஹெலிகாப்டர் பக்கீஸ்ன்னு சொல்லுவாங்க. அது பை ப்ரீடே வந்து அந்த மாதிரி ஃபெதர்ஸ் வந்து மேலே வர்றது பேர் தான் அது ஒரு தனி வெரைட்டி. இல்லை ஒரு பீஸ் மட்டும் ஃபின்ச்சஸ் இருக்கும், அது கொஞ்சம் இது கூட செட் ஆகட்டும்னு சொல்லி விட்ருக்கோம், வேறு ஒன்றும் இல்லை. இப்போ அப்படியே கொஞ்சம் நெக்ஸ்ட் வெரைட்டிக்கு போவோம். நம்மக்கிட்ட வந்து எல்லா வெரைட்டிஸ் ஆஃப் பீஜன்ஸும் இருக்குது. மெயினாக வந்து ஃபேன்சி பீஜன்ஸ், நார்மல் பீஜன்ஸ் பண்ணுறோம். நீங்கள் பார்க்குறது பேர் வந்து மாடப்புறான்னு சொல்லுவாங்க. அது பார்த்திங்கன்னா டெய்ல் வந்து இந்த புறா மாதிரி டெய்ல் வந்து இந்த பீகாக் மாதிரி உங்களுக்கு விரிச்சு இருக்கும். அதில் 32 கவுண்ட்ஸ் 42 கவுண்ட்ஸ்னு சொல்லுவாங்க. நல்லா வந்து டெய்ல் விரிச்சு இருக்கணும், அதே மாதிரி பூட் இருக்கணும் காலில். இப்போ இது பார்த்தீங்கன்னா தெரியும், காலில் லைட்டாக முடி இருக்கும். இப்படி பார்த்தீங்கன்னா ஒரிஜினல் குவாலிட்டியாக இல்லை கிராஸ் ப்ரீடாக கண்டுபிடிச்சோம். நம்மக்கிட்ட இருக்கிறது எல்லாமே வந்து ஒரிஜினல் குவாலிட்டி தான். கிராஸ் ப்ரீட்ஸ் வந்து நம்ம சொல்லியே கொடுப்போம். கிராஸ் இருந்துன்னா சொல்லியே கொடுத்துரும் கிராஸ்னா. ஏன்னா நம்ம கிராஸுக்கு ஒரு ரேட்டு, ஒரிஜினலுக்கு ஒரு ரேட்டு. இது மாடப்புறான்னு சொல்லுவாங்க. அப்படி கீழே பார்த்தீங்கன்னா இது அதோட நெக்ஸ்ட் கிளச். ஆக்சுவலி இப்போ நீங்கள் பார்க்குறது ரெண்டுமே பார்த்தீங்கன்னா செமி அடல்ட்டு தான், அடல்ட் இல்லை. ஏன்னா நமக்கு வந்து அடல்ட் வந்து மோஸ்ட்லி சேல் பண்ண மாட்டோம். அப்படி உங்களுக்கு தேவைப்பட்டுச்சுன்னா நீங்கள் கேட்டிங்கன்னா நம்ம ஸ்டாக் வந்து எடுத்துகிட்டு வந்து தருவோம். நல்ல ப்ரீடிங் ரிசல்ட்டோடு இருக்க பேரை எடுத்துகிட்டு வந்து தரலாம். அதிலே வந்து நிறைய கலர்ஸ் இருக்குது. இப்போ கீழே இருக்கிறது பார்த்தீங்கன்னா பிளாக் வித் ஒயிட் கலர். இதில் நிறைய டெயில் மார்க்கிங் அப்படி நிறைய கலர்ஸ்லாம் வரும். பேசிக் கலர் வந்து ஒயிட். ஏன்னா மோஸ்ட்லி வந்து நிறைய பேர் வந்து ஒயிட் தான் லைக் பண்ணி கேட்கறதுனால நம்ம ஒயிட் தான் வந்து டிஸ்பிளேயில் வச்சுருக்கோம். நீங்கள் கலர் கேட்டிங்கன்னா என்ன கலர் வேணும் நம்மக்கிட்ட இருக்குது, நம்ம எடுத்துகிட்டு வந்து தருவோம். இதில் இருக்கிறது என்னென்னு பார்த்தீங்கன்னா காக்டெயில் வந்து எல்லாமே ஹேண்ட் ஃபீடிங். நம்ம எடுத்துகிட்டு ஆக்சுவலி ஹேண்ட் ஃபீடிங்னா என்னென்னா ஃபஸ்ட்டு டேமுன்னா என்ன, வைல்டுனா என்ன? டேமுன்னா நம்ம வந்து கையில் எடுத்து பழகலாம், வைல்டுனா நம்ம கையில் எடுக்க முடியாது, கூண்டுலேயே பார்த்து ரசிச்சுக்கணும். ஆக்சுவலி நம்ம டேமடாக இருக்கணும்னா ஃபஸ்ட்டு வந்து சிக்கிலேருந்து எடுக்கணும். ஒரு 20 டேஸ்லேருந்து 25 டேஸ் பேரண்ட்கிட்டேருந்து நம்ம சிக்கு எடுத்துகிட்டு இந்த சரலாக்கு இல்லைனா பெட் லைஃப்னு சொல்லுவாங்க. அது வந்து வாட்டரில் மிக்ஸ் பண்ணி சிரிஞ்சில் கொடுத்து ஃபீட் பண்ணணும். அப்படி ஃபீட் பண்ணும்போது அது நம்ம தான் அதோட தாயின்னு வந்து அதை நினச்சிக்கும். அப்போ வந்து நம்மளை கடிக்காது, நம்ம கூட நல்லா அட்டாச்மெண்ட்டாக வளரும். இதில் என்னென்ன கலர் இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா ஃபுல் எல்லோ கலரில் இருக்கிறது பேர் என்னென்னு பார்த்தீங்கன்னா லுட்டினோன்னு சொல்லுவாங்க. கொஞ்சம் லைட்டாக பிளாக் கலரில் இருக்கிறது பார்த்தீங்கன்னா கிரே கலர்னு சொல்லுவாங்க. இதிலே நிறைய மியூட்டேஷன் இருக்குது. ஈச் மியூட்டேஷன் வந்து ஒரு ப்ரைஸ் வரும்.
அது நீங்கள் நேரில் ஷாப்புக்கு வாங்க, நம்மளால் முடிஞ்ச அளவுக்கு பெஸ்ட் ப்ரைஸில் உங்களுக்கு பண்ணி தரலாம். இது மட்டும் இல்லை, நம்மக்கிட்ட அதில் அல்பினோ எல்லாமே இருக்குது. இப்போ சைடில் பார்த்தீங்கன்னா கண்ணூர்ஸ்னு சொல்லுவாங்க. கண்ணூரில் வந்து நம்மகிட்ட வந்து எல்லோ சைடட் இருக்குது, பைனாப்பிள் இருக்குது. இது பார்த்தோன்னு பயப்படாதீங்க. கண்ணூர்ஸ் மோஸ்ட்லி வந்து இப்படி தான் விளையாடும். தலைக்கீழே திரும்பி படுக்கிறது, அப்புறமா வந்துட்டு அதுவே தலைக்கீழே படுத்துவோம், அப்படியே டெஸ்டான மாதிரியே விளையாடும். அதை பார்த்து பயப்பட தேவையில்ல. அதோடைய வெரைட்டி அப்படி தான், அது மோஸ்ட்லி அந்த மாதிரி தான் விளையாடும். இப்போ இதில் இருக்கிறது பார்த்தீங்கன்னா எல்லோ சைடட் சொல்லுவாங்க. நீங்கள் பார்த்துருப்பீங்க, திரும்பி படுக்கும்போது பாடிக்கில் வந்து எல்லோ வித் ரெட் கலரில் வந்துருக்கும். அப்படி வந்து ரெக்டெல்லாம் வந்து க்ரீன் கலர், டார்க் க்ரீன் வந்துச்சுன்னா எல்லோ சைடு சொல்லுவாங்க. லைட் க்ரீன் வந்துச்சு கீழே வந்து எல்லோ வித் ரெட் வந்தால் அது வந்து பைனாப்பிள்ஸ். எப்படி பைனாப்பிளுக்கும் எல்லோ சைடுக்கும் டிஃப்ரென்ஸ் பார்த்தீங்கன்னா, அந்த கலருக்கும் இந்த கலருக்கும் உங்களுக்கு பார்த்தாலே டிஃப்ரென்ஸ் தெரியும். லைட் க்ரீனில் இருக்கும், பாடி கீழே வந்து எல்லோ வித் ரெட் கலரில் இருக்கும். இப்படி இருந்தால் அது வந்து பைனாப்பிள்னு சொல்லுவாங்க. இது வந்து கொஞ்சம் செமிடல் பட் வைல்டு. இதுக்கு மோஸ்ட்லி லவ் பேர்ட்ஸ் மாதிரி நம்ம மூக்கு வச்சுலாம் கண்டுபிடிக்க முடியாது. மேல் ஃபீமேல் டிஎன்ஏ போட்டு தான் பண்ண முடியும். உங்கள்கிட்ட ஏதாவது பேர்ட் டிஎன்ஏ போடாமல் இருந்து மேல் ஃபீமேல் தெரியலாம் கூட எடுத்துகிட்டு வாங்க, நம்ம டிஎன்ஏ போட்டே தருவோம் அதுக்கேற்ற சார்ஜஸோட. நெக்ஸ்ட் பார்ப்போம். இப்போ வந்து நம்ம பார்க்குறது வந்து ஷோ பகீஸ்ன்னு சொல்லுவாங்க. கீழே இருக்கிறது பார்த்தீங்கன்னா ஷோ பகீஸ்ன்னு சொல்லுவாங்க. இதில் இருக்கிறது எல்லாமே அடல்ட் இல்லை, ஓரளவு செமி அடல்ட். உங்களுக்கு வீடியோவில் பார்க்குறதுனால கொஞ்சம் சின்னதாக தெரியும், பட் எல்லாமே வந்து ஹியூஜ் சைஸில் இருக்கும். உங்களுக்கு நேரில் வந்து பாருங்க, உங்களுக்கு வீடியோவில் பார்க்குறதோட நேரில் ஒன்றும் டிஃப்ரென்ஸ் நல்லாவே தெரியும். இதில் இருக்கிறது என்னென்னு பார்த்தீங்கன்னா காக்டெயில் சொல்லுவாங்க. மோஸ்ட்லி இப்போது நிறைய பேர் வந்து காக்டெயில் தான் மோஸ்ட்டாக லைக் பண்ணுறாங்க. எதனாலன்னு பார்த்தீங்கன்னா மண்டை மேலே இருக்க கொண்டைக்காக தான். ஏன்னா பார்க்கவும் ரொம்ப அழகாக இருக்குன்னு சொல்லிட்டு நிறைய பேர் வந்து பார்த்து வாங்கிட்டு போகிறாங்க. இதுவே உங்களுக்கு பேர் வேணால் பேராகவும் எடுத்துக்கலாம், இல்லை பீஸ் வேணால் பீஸாகவும் எடுத்துக்கலாம். இதில் இருக்க நீங்கள் வீடியோவில் பார்க்குறது பார்த்தீங்கன்னா வைல்டு. உங்களுக்கு டேம்டு வேணாலும் முன்னாடி பார்த்தீங்களா சிக்கு, நீங்கள் முன்னாடியே ப்ரீ புக்கிங் பண்ணிட்டீங்கன்னா நம்ம டேம் பண்ணியே தருவோம். அப்படி உங்களுக்கு ஹேண்ட் ஃபீட் பண்ண தெரிஞ்சால் நீங்களே வந்து எடுத்துகிட்டு போய் ஹேண்ட் ஃபீட் பண்ணி எடுத்துக்கலாம். ப்ரைஸ் வந்து நீங்கள் எல்லாமே நேரில் வந்து இப்போ காட்டுற வீடியோவில் எல்லாம் வந்து ப்ரைஸ் வந்து நேரில் வந்து பார்த்துக்கோங்க. நம்ம பெஸ்ட்டு ப்ரைஸில் உங்களுக்கு தருவோம். மார்க்கெட்டில் நீங்கள் எங்கே கேட்டாலும் அதோட ஒரு 5%, ஒரு 2% கம்மியாகவே நம்மளால் முடிஞ்ச அளவு கம்மியாக கொடுக்கும். நெக்ஸ்ட் வீடியோ பார்ப்போம். கீழே இருக்கிறது பார்த்தீங்கன்னா பின்ச்சஸ்ன்னு சொல்லுவாங்க. பின்ச்சஸில் வந்து நம்மகிட்ட என்னென்ன வெரைட்டி இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா, இது வந்து நார்மல் பின்ச்சஸ். பின்ச்சஸில் வந்து நம்ம ஒயிட் பின்ச்சஸும் வச்சுருக்கோம், அதில் வந்து பிளாக் பின்ச்சஸ்ன்னு சொல்லுவாங்க. பேசிக் மியூட்டேஷன் பின்ச்சஸில் வந்து இது ஒயிட்டே பிளாக். நீங்கள் எந்த பேர் எடுத்தாலும் நம்ம வந்து சேம் ப்ரைஸ்லேயே தரோம். ஒயிட்டும் சேம் ப்ரைஸ்லேயே தருவோம், பிளாக்கும் சேம் ப்ரைஸ்லேயே தரும். ஒரு மேல் ஒயிட்டும் எடுத்துக்கோங்க, இல்லை ஃபீமேல் பிளாக், இல்லை ரெண்டுமே சேம் கலரில் கூட எடுத்துக்கலாம். அப்படியே அது கீழே போனீங்கன்னா உங்களுக்கு நார்மல் லவ் பேர்ட்ஸ்ன்னு சொல்லுவாங்க. இது ஆக்சுவலி லவ் பேர்ட்ஸ்ன்னு சொல்ல மாட்டாங்க, பகீஸ். லவ் பேர்ட்ஸுன்றது வந்து வேற ஒரு வெரைட்டி. இங்கே நிறைய பேர் லவ் பேர்ட்ஸ்னு சொல்லி அது லவ் பேர்ட்ஸ்னு பேர் மாற்றிட்டாங்க. பட் இதோட ஒரிஜினல் நேம் வந்து பகீஸ்ன்னு சொல்லுவாங்க. நம்மக்கிட்ட அடல்ட் பேர்ஸும் இருக்குது, செமிடல் பேரும் இருக்குது. உங்களுக்கு வேணுன்ற என்ன வேணுமோ அது எல்லாமே ஒரே ஷாப்லேயே எங்ககிட்ட கிடைக்கும். அதோட ஆக்சசரிஸ், ஃபுட்ஸ் எல்லாமே நம்ம வந்து பண்ணிடலாம். நீங்கள் நேரில் வந்து பாருங்கள், உங்களுக்கு எல்லாமே பெஸ்ட்டாக இருக்கும். அது கீழே இருக்கிறது பார்த்தீங்கன்னா ரேபிட்ஸ்னு சொல்லுவாங்க. ரேபிட்லேயே வந்து சின்ன ரேபிட், ஏன்னா மோஸ்ட்லி வந்து சின்னதாக இருக்கிறது தான் லைக் பண்ணுவாங்க. ப்ரீடிங் பேர் வேணும்னாலும் நம்மக்கிட்ட கிடைக்கும் ரேபிட். பட் ப்ரீடிங் பேர் வந்து நம்ம ஷாப்பில் வைக்க மாட்டோம், ஏன்னா அது ஹியூஜ் சைஸில் இருக்கும். நிறைய பேர் குட்டியாக இருக்குது, அழகாக இருக்குன்னு சொல்லிட்டு எடுத்துகிட்டு போய் வளர்க்குறாங்க சின்ன ரேபிட்ஸ். அதனால் நம்ம வந்து சின்ன ரேபிட்ஸ் தான் மோஸ்ட்லி நம்மக்கிட்ட இருக்க அவைலபிலிட்டியில் இருக்கும். நேரில் வாங்க, அது கூட நம்ம பேராகவே கொடுத்துடலாம், இல்லை சிங்கிள் பீஸ். அதில் பார்த்திங்கன்னா ஒயிட்டு, ப்ரௌனு, பிளாக்கு எல்லா கலர்ஸ்லையும் நம்மக்கிட்ட அவைலபிள் இருக்குது. இதில் இருக்க பார்த்திங்கன்னா இதுவும் வந்து லவ் பேர்ட்ஸ், அதாவது லவ் பேர்ட்ஸ் இல்லைனா பகீஸ்ன்னு சொல்லுவாங்க. அதுக்கும் என்ன டிஃப்ரென்ஸ்னால், செகண்ட்ஸ் முன்னாடி பார்த்த லவ் பேர்ட்ஸோட இது கொஞ்சம் ஒரு 200 அந்த மாதிரி வந்து பர் பேர் வந்து எக்ஸ்ட்ராவாக இருக்கும். எதனாலன்னு பார்த்தீங்கன்னா இதில் இருக்கிறதுலாம் வந்து ரெட் ஐன்னு சொல்லுவாங்க. ரெட் ஐ, கிளியர் விங். நீங்கள் அதில் பார்த்துருக்கோம் இதில் பார்த்துருக்கோம் நல்லாவே டிஃப்ரென்ஸ் வரும். சிங்கிள் கலர்லேயே இருக்கும் பேர்டு. இதில் வந்து ரெட் ஐ, ஸ்பாங்கிள், கிளியர் விங். இதெல்லாம் வந்து உங்களுக்கு நார்மல் லவ் பேர்ட்ஸோட ஒரு 100 ஒரு 200 ருபீஸ் எக்ஸ்ட்ரா வரும் பர் பேர். அப்படியே கீழே பார்த்தீங்கன்னா ஷோ பகீஸ்ன்னு சொல்லுவாங்க. ஆல்ரெடி முன்னாடி பார்த்துருப்பீங்க, அதே வெரைட்டி தான். இது ஷோ பகீஸில் வந்து இது அடல்ட் பேர்ஸ். நிறைய பேர் வந்து பகீஸ்லேயே கொஞ்சம் பெருசாக இருக்க மாதிரி வேணும் அப்படின்னு சொல்கிறாங்கன்னா அப்போ வந்து இதை பர்ச்சேஸ் பண்ணலாம். உங்களுக்கு சைஸ் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் ஒரு இதோட கொஞ்சம் நல்லாவே கொஞ்சம் பெருசாகவே இருக்கும். உங்களுக்கு கூண்டில் போட்டால் கூட நல்லா பெருசாக யூஸாக தெரியும். இந்த லவ் பேர்ட்ஸ் போட்டிங்கன்னா கொஞ்சம் சின்னதாக தெரியும். இது வந்து பகீஸ், ஷோ பகீஸ். இதில் இருக்கிறது பார்த்தீங்கன்னா நார்மல் பீஜியன்ஸ். நார்மலாக சொல்லுவாங்க. நம்மக்கிட்ட வந்து இப்போது நிறைய பேர் என்ன சொல்கிறாங்கன்னா, நார்மல்னால் ஷாப்பில் பார்த்து ஜங்கிலி அதெல்லாம் நீங்கள் நினைக்க வேணாம். நம்மக்கிட்ட எல்லாமே ஐ ஃப்ளையர் செட்டு. அது எப்படி கண்டுபிடிக்கணும்னா கண்ணு வச்சு தான் கண்டுபிடிக்காங்க. இந்த புறா ஃபீல்டில் இருக்கவங்களுக்கு தெரியும் ஐ ஃப்ளையர்ஸ்னா என்ன, நார்மல்னா என்ன. நம்ம வந்து மோஸ்ட்லி ஐ ஃப்ளையர்ஸ் இல்லைனா நார்மல்லே பார்த்தீங்கன்னா நம்ம வந்து வீட்டில் ப்ரீட் பண்ணி கலர், அதாவது ஒயிட் கலர், மிக்சர் கலர், ஒயிட் வித் பிளாக்கு, ப்ரௌன் கலர், அந்த மாதிரி கலர் தான் நம்ம ஷாப்பில் போடும்.
ஏன்னா மோஸ்ட்லி நிறைய பேர் லைக் பண்ணுறதும் அந்த கலர் தான். அதுவும் நம்மக்கிட்ட அவைலபிலிட்டியே இருக்குது. செமி அடல்ட், அதாவது செமி ஸ்டேஜ், உங்கள் வீட்டில் போய் பறக்க விடுற ஸ்டேஜ்லேயும் இருக்குது. ஃபுல் அடல்ட், நான் ப்ரீடிங் பண்ணேன் வீட்டுக்கு போய் அந்த மாதிரி கேட்டாலும் அந்த மாதிரி சைஸ்லேயும் நம்மக்கிட்ட இருக்குது. நேரில் வந்து பாருங்கள், பெஸ்ட்டாக கொடுக்கலாம். இதுவும் பார்த்தீங்கன்னா லவ் பேர்ட்ஸ் தான். லவ் பேர்ட்ஸ் இல்லை பக்கீஸ், நார்மல் லவ் பேர்ட்ஸ். நம்மக்கிட்ட மோஸ்ட்லி லவ் பேர்ட்ஸு, பக்கீஸ், ஃபின்ச்சஸ், காக்டெயில்ஸ் எல்லாமே எப்பயுமே அவைலபிலிட்டியில் இருக்கும். நிறைய குவான்டிட்டி, அதாவது வந்து நிறைய பீஸ் நம்மக்கிட்ட இருக்கும். ஏன்னா அதுதான் நம்மக்கிட்ட ஃபாஸ்ட் மூவிங்காக இருக்கும். அதேமாதிரி வந்து ஃபஸ்ட் டைம் வளர்க்குறவங்களுக்கு அது வந்து பெஸ்ட்டாக இருக்கும். லவ் பேர்ட்ஸு பெஸ்ட்டாக இருக்கும். அதுக்கப்புறம் நீங்கள் படிப்படியாக காக்டெயில், ஆஃப்ரிக்கன் லவ் பேர்ட்ஸ்னு போகலாம். அதுக்கு மேலே அப்படியே பாருங்கள், மேலே இருக்கிறது பார்த்தீங்கன்னா ஆஃப்ரிக்கன் லவ் பேர்ட்ஸ்னு சொல்லுவாங்க. ஆஃப்ரிக்கன் லவ் பேர்ட்ஸ்லேயே நம்மகிட்ட வந்து ரிங் வெரைட்டியும் இருக்குது, நான் ரிங் வெரைட்டியும் இருக்குது. இப்போ நம்ம பேட்சில் இருக்கிறது பார்த்தீங்கன்னா லுட்டினோன்னு சொல்லுவாங்க. லுட்டினோ பீச், ஃபேஸில் ரெட்டு வந்துட்டு பாடியில் வந்து எல்லோ கலர் வந்தால் அது பேர் லுட்டினோ பீச்னு சொல்லுவாங்க. அது வந்து நான் ரிங் வெரைட்டி. அந்த சைடில் க்ரீன் வித் எல்லோ வித் ரெட் கலரில் இருக்குல்ல, ஹெட்டு மட்டும் பிளாக்ல, அது வந்து ரிங் வெரைட்டின்னு சொல்லுவாங்க. அது ஆஃப்ரிக்கன், அதுவும் ஆஃப்ரிக்கன் லவ் பேர்ட் தான், பட் வந்து ரிங் வெரைட்டியும் நான் ரிங் வெரைட்டியும் எப்பயுமே வந்துட்டு மேட்ச் பண்ணக்கூடாது. நம்ம வந்து சும்மா அது கூட இருக்கட்டும், சும்மா வேணால் வளர்க்கலாம், பட் ப்ரீட் பண்ண முடியாது ரிங்கும் நான் ரிங்கும். இப்போ நான் ரிங் போட்டிங்கன்னா நான் ரிங் மட்டும் தான் ப்ரீட் பண்ணும், ரிங்கு போட்டிங்கன்னா அது கூட ரிங்கு போட்டு மட்டும் தான் ப்ரீட் பண்ணும். எல்லாமே நம்மளால் முடிஞ்ச அளவுக்கு நம்ம பெஸ்ட் ப்ரைஸில் கொடுப்போம். நீங்கள் இந்த சேனல்லேருந்து வந்து பார்த்தீங்கன்னு சொல்லுங்கள், நம்ம முடிஞ்ச அளவுக்கு ஒரு 5% வரைக்கும் நம்ம வந்து கம்மி பண்ணியே தரலாம் நார்மல் ப்ரைஸோட. நெக்ஸ்ட் வந்து ஆம்ஸ்டர்ஸ் பார்ப்போம். இப்போது ஃபஸ்ட்டு டேங்கில் இருக்கிறதுன்னு பார்த்தீங்கன்னா சிரியன் ஆம்ஸ்டர்ஸ்னு சொல்லுவாங்க. இதில் இருக்கிறது வந்து ஃபுல் சைஸ் இல்லை, கொஞ்சம் ஒன்றும் வளரும். இது நம்ம பார்த்தோன்னே ரேட்டுன்னு நிறைய பேர் நினைப்பீங்க, பட் அப்படி இல்லை. இது வந்து இந்த கூண்டுக்குள்ளே போட்டோன்னே ரவுண்டாக ஓடுறது அந்த மாதிரி நல்லா ப்ளே பண்ணும். சிரியன் ஆம்ஸ்டர்ஸ்ன்னு பார்த்தீங்கன்னா நம்ம கையில் எடுத்து விளையாடலாம், கடிக்காது. பட் நம்ம எதாவது சாப்பிட்டுட்டு அதை போய் தொடக்கூடாது. ஏன்னா அது வந்து அப்போது அதுக்கு ஃபுட்டு மாதிரி தோணுச்சுன்னா அப்போ கடிக்க வாய்ப்பு இருக்குது. மோஸ்ட்லி வந்து கடிக்காது சிரியன் ஆம்ஸ்டர். அது பக்கத்துலேயே இருக்கிறது பார்த்தீங்கன்னா டிராஃப்ட் ஆம்ஸ்டர்ஸ்ன்னு. உங்களுக்கு வீடியோவில் பார்த்தீங்கன்னா ரெண்டுமே பார்க்க ஒரே மாதிரி இருக்கும், பட் நேரில் பார்த்தீங்கன்னா சைஸ் டிஃப்ரென்ஸ் வரும். இது வந்து எல்லாமே அடல்ட், இவ்வளோ தான் வளரும். டிராஃப்ட் ஆம்ஸ்டர்ஸ்ன்னு பார்த்தீங்கன்னா ஃபுல் சைஸே இவ்வளோ தான் வரும். இது நம்ம கையில் எடுத்து விளையாட முடியாது, பட் சிரியனோட நல்லா ஆக்டிவாக இருக்கும், இன்னும் ப்ளேஃபுல்லாக இருக்கும். நம்ம டேங்கில் வச்சு பார்த்தீங்கன்னா சிரியன் கொஞ்சம் லைட்டாக தூங்குற டைப், மோஸ்ட்லி தூங்கும், சாப்பிடும், அந்த மாதிரி இருக்கும். இது டிராஃப்ட்ன்றது வந்து நல்லா விளையாடும், பட் வந்து கையில் எடுக்க முடியாது, ஏன்னா கடிக்கும். அது பக்கத்தில் பார்த்தீங்கன்னா இது வந்து சிரியன் ஆம்ஸ்டர்ஸ் தான். இது வந்து ப்ரௌன் கலர், இதுலேயே நிறைய கலர்ஸ் இருக்குது. இதில் இருக்கிறது பார்த்தீங்கன்னா அடல்ட், எல்லாமே கொஞ்சம் சைஸ் பெருசாக இருக்கும். நீங்கள் எடுத்துகிட்டு போய் ப்ரீடிங் பண்ணுற ஸ்டேஜில் இருக்கும். மோஸ்ட்லி டேங்க்கில் வச்சு அந்த பெட்டிங்னு சொல்லுவாங்க. பெட்டிங்னா இந்த மரத்தூள் இல்லைன்னா வந்துட்டு நெல் உண்ணி இது போட்டுருணும். எதனால் இது போடுறோன்னு பார்த்தீங்கன்னா, இப்போ அது பாத்ரூம் போச்சுன்னா அதில் ஊறி க்ளீன் ஆகிடும், அதுவே க்ளீன் ஆகிடும். நீங்கள் ஒரு 15 days ஒன்ஸ் அந்த பெட்டிங்கை மட்டும் எடுத்து தூக்கி போட்டு புது பெட்டிங் போட்டிங்கன்னா உங்களுக்கு ஸ்மெல் எதுவுமே வராது, உங்களுக்கு பார்க்கவும் ஈஸியாக இருக்கும். நல்லா டேங்க்கில் பார்க்கும்போது உங்களுக்கு வந்து நல்லாயிருக்கும். மோஸ்ட்லி கேஜில் போட்டு இது வளர்க்கக்கூடாது, டேங்க்கில் போட்டு தான் வளர்க்கணும். இதில் இருக்கிறதுன்னு பார்த்தீங்கன்னா ஓமர் பீஜன் வந்து எதுக்கு ப்ராப்ளம்னா, நம்ம எவ்வளோ லாங் டிஸ்டன்ஸ் விட்டாலும் ரிட்டர்ன் வரும். இது வச்சு நிறைய ரேஸ்லாம் கண்டக்ட் பண்ணுறாங்க. பட் இது வந்து நம்ம ரேஸ்க்கு இதுக்கு விட்டதில்லை, சும்மா ப்ரீடிங்க்கு வச்சுருக்கோம் நம்ம. இதுவும் ஃபார் சேல் தான், உங்களுக்கு வேணும்னா நேரில் வந்து பாருங்கள். பட் அப்போ அவைலபிள் இருந்தால் வாங்கிக்கோங்க. இது ஆக்சுவலி 2 எக்கில் வந்து இருக்குது, 2 எக்கில் வந்து அடையில் இருக்குது. உங்களுக்கு காட்டுறேன், பார்த்தாலே தெரியும். இப்போ நம்ம கொத்துது. ஆக்சுவலி இப்போ உட்காந்துருக்கிறது வந்து மேலு, ஒயிட் கலர் வந்து ஃபீமேல். இதில் மேலும் வந்து முட்டையில் மார்னிங் வந்து மேல் வந்து உட்காரும் முட்டையில், ஈவினிங் வந்து ஃபீமேல் உட்காரும். இப்படி மாற்றி தான் உட்காரும். ஒன்று உங்களுக்கு அப்படி ஃபீமேல் ஏதாவது இறந்துருச்சு முட்டை போட்டு அப்படின்னா, மேல் மட்டும் அடை காத்து குட்டி பொறிக்காது. ஏன்னா வந்து மேல் வந்து மார்னிங் மட்டும்தான் உட்காரும், ஈவினிங் வந்து இறங்கிடும் கீழே. இப்போ ஜூமின்ல காட்டுறேன் பாருங்கள். ஒயிட் கலர் வந்து ஃபீமேலு, அந்த ப்ரௌன் கலர் அது வந்து சப்ஜா கலர்னு சொல்லுவாங்க, அது வந்து மேல். இப்போ பேர்ட்ஸ் ஃபுட்டை பற்றி பார்ப்போம். நமக்கு இது வந்து சன்ஃப்ளவர் சீடுன்னு சொல்லுவாங்க. இது வந்து காக்டெயிலுக்கு போடலாம், ஆஃப்ரிக்கன் லவ் பேர்ட்ஸ்க்கு போடலாம், அப்புறம் அந்த ஸ்மால் கன்னோர்ஸ், மோஸ்ட்லி ஷோ கிராஸு, ஷோ பக்கீஸ், அந்த மாதிரி கொஞ்சம் பெரிய லவ் பேர்ட்ஸ்க்குலாம், பெரிய வெரைட்டி எல்லாத்துக்குமே வந்து யூஸ் பண்ணலாம். பட் ப்ரீடிங்கில் இருக்கும்போது ரொம்ப யூஸ் பண்ணக்கூடாது. சிக்கா ஆச் ஆகிடுச்சுன்னா நல்லா நிறையவே யூஸ் பண்ணலாம், ஏன்னா வந்து இதில் வந்து ஃபேட் வந்து கொஞ்சம் அதிகமாகவே இருக்கும். நெக்ஸ்ட் வந்து நம்மக்கிட்ட இருக்கிறது பார்த்திங்கன்னா தேனன்னு சொல்லுவாங்க. இது எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன், லவ் பேர்ட்ஸ் சொல்லுற எல்லாருக்குமே தெரியும், தேனன்னு சொல்லுவாங்க. இதுவும் நம்மக்கிட்ட அவைலபிலிட்டியில் இருக்குது. நீங்கள் இது 1 kg வாங்கி சன்ஃப்ளவர் சீட் மிக்ஸ் பண்ணி உங்கள் காக்டெயில் அந்த மாதிரி பேர்ட்ஸ்க்கு யூஸ் பண்ணலாம். நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா நம்மக்கிட்ட இருக்கிறது வந்து சன்ஃப்ளவர் சீட், சஃபோலா சீட்.
பிளாக் கலரில் இருக்கிறது பார்த்தீங்கன்னா சன்ஃப்ளவர் சீடு, இது ஒயிட் கலரில் இருக்கிறது பார்த்தீங்கன்னா சஃபோலா சீட். இதுவும் வந்து ஃபேட் அதிகமாக இருக்கும். இதுவும் வந்து ப்ரீடிங் அப்போது இப்போ உங்கள் பேர்ட் ப்ரீடிங்கில் இருக்குன்னா ரொம்ப யூஸ் பண்ணக்கூடாது, ஓரளவு மீடியமாக சன்ஃப்ளவர் 20%, சஃபோலா 20% போட்டு தெனை இல்லை சீட் மிக்ஸ் அந்த மாதிரி வந்து நம்ம கலந்து போடுறது வந்து பெஸ்ட்டாக இருக்கும். குட்டியை வளர்க்கும் போது அதாவது சிக்கு ஆச் ஆயிடுச்சு அப்போ வந்து சன்ஃப்ளவர் சஃபோலா கொஞ்சம் ஃப்ரூட்ஸ்லாம் ஆட் பண்ணிங்கன்னா சீக்கிரமாக வந்து சிக்கு வளர்கிறதுக்கு உங்களுக்கு ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். இப்போ நம்ம கையில் இருக்கிறதுன்னு பார்த்தீங்கன்னா பெட் லைஃப்னு சொல்லுவாங்க. இது வந்து ஹேண்ட் ஃபீடிங் ஃபார்முலா. அதாவது நீங்கள் கொண்டாத்துக்கு முன்னாடி பார்த்துருப்பீங்க, நம்மக்கிட்ட காக்டெயில் ஹேண்ட் ஃபீடிங் சிக் இருக்குது, அப்புறமா வந்து ஸ்மால் கண்ட்ரோல் ஹேண்ட் ஃபீடிங் சிக் இருக்குது. அதுக்கெலாம் யூஸ் பண்ணுறது இது எப்படி ஃபீட் பண்ணணும்னா பார்த்துவாங்க. நிறைய பேர் சொல்லுவாங்க சரலாக அதெல்லாம் யூஸ் பண்ணலான்னு. பட் பெஸ்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் பெட் லைஃப் யூஸ் பண்ணலாம். அப்படி இல்லை A90 இது வந்து 1/2 kg இருக்குது, பர் கேஜி 1 kg இருக்குது, அந்த மாதிரி நிறைய கேஜிஸ் இருக்குது. உங்களுக்கு தேவையான அளவுக்கு இப்போ உங்கள்கிட்ட ஒரு பேர்டு தான் இருக்குன்னா 250 grams இருக்குது, அது வாங்கிக்கலாம். அது வாங்கினாலே உங்களுக்கு மோஸ்ட்லி யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இப்படி தான் இருக்கும், இந்த ஃபோட்டோவில் பார்த்துக்கோங்க. அதே மாதிரி வந்து இந்த சீல்டு பார்த்துக்கோங்க, இந்த மாதிரி சீலாக இருக்கணும். மேலே கட்டாக இருந்தால் வாங்குறது வந்து தவிர்க்கலாம். ஏன்னா வந்து அது ஓப்பன்டு பீஸ். ஓப்பன் பண்ணிவிட்டா மேக்ஸிமம் யூஸ் பண்ணிடணும். யூஸ் பண்ணாமல் வச்சு ஒரு 1 month 2 month கழிச்சு யூஸ் பண்ணக்கூடாது. அதேமாதிரி எக்ஸ்பைரி டேட் செக் பண்ணி வாங்கிக்கோங்க. பின்னாடி எக்ஸ்பைரி டேட் செக் பண்ணிக்கோங்க. அப்புறம் எம்ஆர்பி இங்கே இதில் இருக்க எம்ஆர்பியோட நம்ம ஒரு 5% உங்களுக்கு கம்மியாகவே கொடுக்கலாம். பெட் லைஃப் பார்த்துவோம். நெக்ஸ்ட் நம்மக்கிட்ட இருக்கிறது பார்த்தீங்கன்னா பகீஸ் சீட் மிக்ஸ். அதாவது நீங்கள் நார்மல் லவ் பேர்ட்ஸ் பகீஸ்க்கும் யூஸ் பண்ணலாம், ஷோ கிராஸ் ஷோ பகீஸ் அந்த மாதிரி வந்து எக்ஸ்ட்ரா ரெடி ப்ரீட்ஸ்க்கும் யூஸ் பண்ணலாம், காக்டெயிலுக்கும் யூஸ் பண்ணலாம். இது 1 kg வாங்கிட்டு நீங்கள் வந்து சன்ஃப்ளவர் 1/2 kg வாங்கி மிக்ஸ் பண்ணிட்டு ஷோ கிராஸு லவ் பேர்ட்ஸ் ஆஃப்ரிக்கன்ஸ் எல்லாத்துக்குமே யூஸ் பண்ணிங்கன்னா கொஞ்சம் ஈஸியாக வந்து பாடி, அதாவது வந்து ஒல்லியாக இப்போ ஒரு பேர்டு இருக்குது எவ்வளோ சாப்பிட்டாலும் ஏற மாட்டேங்குது அப்படி நீங்கள் இருக்குன்னா அந்த டைம் இந்த மாதிரி போட்டு ஃபுட்டு யூஸ் பண்ணி நீங்கள் ட்ரை பண்ணிங்கன்னா சீக்கிரமாக வந்து வெயிட் போடுறதுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இதுவும் நம்மக்கிட்ட இருக்குது, நேரில் வந்து வாங்கிக்கோங்க. இப்போ நம்ம கையில் இருக்கிறது பார்த்தீங்கன்னா பெட்டிங் சொல்லுவாங்க. அதாவது வந்து ஹாம்ஸ்டர்ஸ்க்கு யூஸ் பண்ணுறது, சிறிய ஹாம்ஸ்டர்ஸ்க்கு, டார்க் ஹாம்ஸ்டர்ஸ்க்கு. அப்படி இல்லை நீங்கள் வந்து காக்டெயில் ப்ரீடிங் பாக்ஸ்குள்ளே வந்து வைக்கணும். ஏன்னா வந்து ப்ரீடிங் பாக்ஸ்குள்ளே ப்ளெயினாக வச்சிங்கன்னா முட்டை போட்டுட்டுனா உடஞ்சிரும். அதுக்காக தான் இது யூஸ் பண்ணுவாங்க. நம்மக்கிட்ட இருக்கிறது நெல்லுண்ணின்னு சொல்லுவாங்க. நம்ம பேக்கெட்டாக சேல் பண்ணுறோம். வேணுன்ற ஒரு பேக்கெட் ஒரு ப்ரீடிங் பேருக்கு கரெக்டாக இருக்கும். நீங்கள் வந்து நேரில் வந்து வாங்கிக்கோங்க. அப்படி இந்த வீடியோ பார்த்துட்டு நீங்கள் வந்து ரொம்ப பெங்களூர் அவுட் ஆஃப் த ஸ்டேஷன்ஸில் அப்படி இருக்கீங்கன்னா நம்ம டிரான்ஸ்போர்ட்டும் பண்ணுறோம், எக்ஸ்ட்ரா சார்ஜஸ் ஆகும். அதுக்கேற்ற சார்ஜஸ் நீங்கள் வந்து போட்டுட்டிங்கன்னா நம்ம வந்து உங்களுக்கு வந்து டிரான்ஸ்போர்ட் பண்ணி விட்ருவோம். பட் ப்ரீ ஆர்டர், அதாவது வந்து முன்னாடியே நீங்கள் வந்து கேஷ் போட்டுருணும். கேஷ் போட்டால் தான் நம்மளால் டிரான்ஸ்போர்ட் பண்ண முடியும். ஏன்னா நம்ம வந்து ஷாப் வந்து எங்கேயும் போக போகிறதில்ல. நம்ம ஷாப் லொக்கேஷன் எல்லாமே நம்ம இந்த வீடியோவில் காட்டியிருக்கோம். நம்ம ஷாப் கொளத்தூரில் எப்பயுமே இருக்கும். நீங்கள் கேரண்டியாக நம்மக்கிட்ட கேட்டு வாங்கிக்கலாம். உங்களுக்கு பயப்பட தேவையில்லை. டிரான்ஸ்போர்ட் போட்டால் வருமா, காசு நம்பி போடலாமா, அதெல்லாம் பயப்பட தேவையில்லை. அதுக்கு உங்கள் மணிக்கு நாங்கள் கேரண்டியாக இருக்கும். இது பார்த்தீங்கன்னா காக்டெயில் மிக்ஸ்னு சொல்லுவாங்க. பகீஸ் மிக்ஸ் பார்த்துருப்பீங்க, அதே மாதிரி தான் இருக்கும் உங்களுக்கு வீடியோவில் பார்க்க. பட் இது பேக்கெட்டில் இருக்கிறனால என்ன ஆகும்னா சன்ஃப்ளவரும் சஃபோலாவும் நடுவில் உள்ளே போயிடும். சன்ஃப்ளவர் சஃபோலா லாங்கூர் உள்ளே போயிடும். அதனால் உங்களுக்கு வந்து பேக்கெட்டுகளில் வந்து கொஞ்சம் நார்மலாக இருக்க மாதிரி தெரியும். பேக்கெட் பிரித்து பார்த்தா உங்களுக்கு சன்ஃப்ளவர் சஃபோலா ஒரு 4-5 ஐட்டம், அதாவது வந்து வெள்ளை சோளம், அப்புறமா நெல், லாங் ஓட்ஸு, சன்ஃப்ளவரு, சஃபோலா, நைகிரி சீட்ஸ், இந்தமாதிரி ஒரு 4 to 8 வெரைட்டிஸ் ஆஃப் சீட்ஸ் இருக்குது. அது வந்து நாங்கள் மிக்ஸ் பண்ணி வச்சுருக்கோம். இது வந்து நீங்களே கூட மிக்ஸ் பண்ணலாம். பட் நாங்கள் மிக்ஸ் பண்ணுறது எப்படி பார்த்தீங்கன்னா பை ரேஷியோ. ஏன்னா வந்து பேர்ட்ஸ்க்கு ஓவராக ஃபேட்டும் போகக்கூடாது, ஓவராக எனர்ஜியும் போகக்கூடாது. அதுக்கேற்ற மாதிரி நாங்கள் வந்து மிக்ஸ் பண்ணி வச்சுருப்போம். ஸ்ட்ரெயிட்டாக எங்ககிட்ட வந்து வாங்கிக்கோங்க, உங்களுக்கு பெஸ்ட்டாக இருக்கும். நம்மக்கிட்ட வந்து ட்ராவல் கேஜஸும் இருக்குது. இது வந்து ட்ராவல் கேஜுன்னு சொல்லுவாங்க. இப்போ நம்மக்கிட்ட பேர்ட்ஸ் வாங்குறாங்க, அவங்ககிட்ட வீட்டிலே ஆல்ரெடி பெரிய கேஜ் இருக்கும் பேர்ட்ஸ் வைக்கிறதுக்கு. பட் ஆனால் இந்த பேர்ட்ஸ் எடுத்துகிட்டு போவங்ககிட்ட கேஜுக்கு. அந்த டைமில் நம்ம வந்து ட்ராவல் கேஜ் இந்த மாதிரி பெரிய கேஜ் வேணும்னா இது வந்து காக்டெயில் கண்ணூர் ஒரு பேர் இல்லைனா 2 பேர் போடுறதுக்கான கேஜ். இதில் போட்டிங்கன்னா கொஞ்சம் வால்லாம் உடையாமல் இருக்கும். உங்களுக்கு லவ் பேர்ட்ஸ் அதுக்கெலாம் வந்து இந்த கேஜ் தேவைப்படாது. அதில் நம்மக்கிட்ட வந்து சின்ன கேஜும் இருக்கும். இது வந்து ஸ்மால் சைஸ் கேஜ். இது வந்து நீங்கள் லவ் பேர்ட்ஸ் ஒரு பேர் இல்லை 2 பேர் வாங்குறீங்கன்னா இந்த மாதிரி ஸ்மால் சைஸ் கேஜ் வந்து வாங்கிக்கலாம். அதாவது ட்ராவல் கேஜ் சொல்லுவாங்க. நீங்கள் வீட்டுக்கு எடுத்துகிட்டு போய் உங்கள்கிட்ட இருக்க கேஜ் வந்து ரிலீஸ் பண்ணிக்கலாம். இது இருக்கிறது பார்த்தீங்கன்னா பேர்டு ஆக்சசரிஸ். பார்த்தீங்கன்னா வாட்டர் ட்ரிங்கர். என்னன்னா இங்கே நம்ம நார்மல் வாட்டர் பாட்டில் 1 லிட்டர் பாட்டில் இல்லை 1/2 லிட்டர் பாட்டில் வந்து நீங்கள் வந்து இந்த தண்ணி குடிச்சு இல்லை வச்சிட்டிங்கன்னா இந்த தண்ணி வரும். வீக்லி ஒரு டைம் வந்து க்ளீன் பாட்டில் வந்து எடுத்து வாட்டர் ஃபில் பண்ணி வைக்கிற மாதிரி இருக்கும். இது வந்து வாட்டருக்கு. இதில் வந்து நீங்கள் ஃபுட்டு வச்சுக்கலாம். இதில் ஃபுட்டு வச்சிங்கன்னா இதில் வந்து சாப்பிட்டுக்கும். இது வைக்கிறதுனால என்ன யூஸ்னா பேர்ட்ஸ் வந்து வேஸ்டேஜ் பண்ணாது ஃபுட்டை. ஏன்னா வந்து உங்களுக்கு ஃபுட்டு காலியாக தான் மேலேருந்து வரும். அதே மாதிரி கீழே சிந்தாது. வாங்கிட்டு இந்த இப்படி உள்ளே வச்சு இப்படி கட்டிக்க வேண்டியதான் நம்ம.
நெக்ஸ்ட் இது பார்த்தீங்கன்னா கட்டுல் போன் ஹோல்டர்னு சொல்லுவாங்க. கட்டுல் போன் பார்த்தீங்கன்னா அது கால்சியம் சத்துக்காக அது ஹோல்டு பண்ணுறதுக்காக. இந்த போனில் இப்படி நீங்கள் மாட்டிக்கிட்டு ஒரு பின்னாடி ஒரு ஹூக் வரும் பார்த்தீங்கன்னா இந்த ஹூக் வந்து இப்படி மாட்டிக்கிட்டீங்க, நீங்கள் இப்படி மாட்டிக்கிட்டிங்கன்னா இப்படியே நிற்கும். நீங்கள் இதுக்கு நடுவில் இப்படி ஓப்பன் பண்ணி வச்சிட்டிங்கன்னா போன் அங்கே இருக்கும். இது எதுக்காக இது யூஸ் பண்ணுறேன், இப்போ கேஜுக்குள்ளே அப்படியே உள்ளே வச்சிட்டிங்கன்னா பேர்ட்ஸ் என்ன பண்ணணும்னா 4-5 பேர்ட்ஸ் வந்து மொத்தமாக சேர்த்து அதை உடச்சிருவாங்க. இந்த மாதிரி வைக்கிறதுனால தேவையான அளவுக்கு மட்டும் அது எடுத்துக்கோங்க. அதனால் வந்து உங்களுக்கு வேஸ்டேஜ் இருக்காது. இதில் இருக்கிறது பார்த்தீங்கன்னா கால்சியம் பிளாக்ஸ்னு சொல்லுவாங்க. இது எதுக்காக யூஸ் பண்ணுறோன்னா பேர்ட்ஸுக்கு வந்து கால்சியம்காக, மெயின் கால்சியம்காக. எக் பைண்டிங் அந்த மாதிரிலாம் வரக்கூடாது. சில பேர் தோல் முட்டை போடுது என் பேர்டு அந்த மாதிரி சொல்கிறவங்களாம் இது வாங்கி ட்ரை பண்ணிங்கன்னா உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். எக் பைண்டிங் அப்போ தோல் முட்டை போடுறது அந்த மாதிரி ப்ராப்ளம்லாம் வராது. கால்சியம் டெஃபிஷியன்சி உங்களுக்கு வராது. பேர்டு நல்லா ஹெல்த்தியாக இருக்கும். இதில் இருக்கிறது பார்த்தீங்கன்னா பேர்ட் சப்ளிமெண்ட்ரிஸ்னால் என்னென்னா, இப்போ பேர்டு உங்களுக்கு வந்து சீசன் சேஞ்ச் ஆக போது உங்களுக்கு பேர்ட் டல்லாகிறது, அப்புறமா வந்துட்டு ப்ரீடிங்கில் இருக்கும்போது பேர்டு ஹெல்த் இஷ்யூஸ் வர்றது. ஏன்னா பை நேச்சராலாக நம்மளால் வந்து எல்லாத்தையுமே கொடுக்க முடியாது. பை ஆர்டிஃபிஷியலாக அதனால் இப்போ வந்துருச்சு. மேக்ஸிமம் மோஸ்ட்டாக யூஸ் பண்ணாதீங்க. ரொம்ப கிரிட்டிக்கல் ஸ்டேஜ் அந்த மாதிரி போச்சுன்னா யூஸ் பண்ணிங்கன்னா உங்களுக்கு நல்லாயிருக்கும். இது வந்து நம்ம வந்து காம்ப்ளிமெண்ட்ரியாகவே தரோம். நீங்கள் ஒரு 1000 ருபீஸ்க்கு மேலே பர்ச்சேஸ் பண்ணிங்கன்னா நம்ம வந்து ஒன்று உங்களுக்கு காம்ப்ளிமெண்ட்ரியாகவே தரோம். காம்ப்ளிமெண்ட்ரியாக நம்ம வந்து ஃப்ரீயாகவே தரோம். உங்களுக்கு எம்ஆர்பி பார்த்தீங்கனாலே 90 ருபீஸ் வந்துடும். நம்ம கஸ்டமர்ஸ் நம்மக்கிட்ட வாங்குறதுனால என்ன யூஸு, நம்மக்கிட்ட வாங்கினா என்ன அட்வான்டேஜ், அதுக்காக தான் நம்ம வந்து காம்ப்ளிமெண்ட்ரிலாம் பண்ணுறோம். இந்த ஒரு 100 டபாஸ் கிட்ட 100 பாக்ஸஸ் கிட்ட நம்மக்கிட்ட இருக்குது. ஸ்டாக் இருக்க வரைக்கும் நம்ம காம்ப்ளிமெண்ட்ரி தருவோம். அதுக்கப்புறம் வந்து நம்ம வேறு ஐட்டம் கொடுப்போம். அப்புறம் பார்த்தீங்கன்னா நம்மக்கிட்ட எல்லா வெரைட்டிஸ் ஆஃப் சைனா கேஜஸும் இருக்குது. மோஸ்ட்லி இப்போ ஏன் சைனா கேஜஸ்க்கு போகணும், வுட் கேஜ் யூஸ் பண்ணுறதோட சைனா கேஜ் போகிறதுக்கு வந்து உங்களுக்கு பெஸ்ட்டு. சைனா கேஜுன்றதுனால சைனாலேருந்து இம்போர்ட் பண்ணுற அப்படிலாம் இல்லை. பட் கேஜ் நேம் வந்து சைனா கேஜ். நம்மகிட்ட 1 ஃபீட்டில் இருக்குது, 1.5 ஃபீட், 2 ஃபீட், 3 ஃபீட் அந்த மாதிரி வந்து எல்லா சைஸில் கேஜஸ் இருக்குது. இப்போதைக்கு நம்ம வந்து எல்லாமே டிஸ்பிளே பண்ண முடியாது. ஏன்னா டிஸ்பிளே பண்ணால் நம்ம ஷாப்புக்கு வந்து அவ்வளோ பெருசு இல்லை. முடிஞ்ச அளவுக்கு நம்ம ஷாப் வந்து சீக்கிரமாக பெருசுப்படுத்துவோம். அதனால் கேஜ் வந்து உங்கள் ரெக்கமெண்டட், அதாவது வந்து உங்களுக்கு என்ன சைஸில் வேணுன்ற மாதிரி எங்கள் கிட்ட வந்து சொன்னீங்கன்னா அதுக்கேற்ற மாதிரி சைஸில் நம்ம வந்து ப்ரைஸ் சொல்லிவிடுவோம். உங்களுக்கு எல்லா கலர்லேயும் இருக்கும். பிளாக் கலர் இதான் நான் பை சாம்பிள் காட்டுறேன். இங்கே இருக்கிறத வச்சு இதான் சைனா கேஜஸ்ன்னு சொல்லுவாங்க. இதில் வந்து என்ன வரும்னா ஃப்ரண்ட்டில் 2 பக்கம் பாக்ஸ் வைக்கிறதுக்கு கேப்ஸ் வந்துடும், ட்ரே வந்துடும், நடுவில் ஒரு ஸ்டிக் வந்துடும். நம்ம இப்போது ஸ்டிக்கு ஒன்று உள்ளே இருக்கும். இந்த இடத்துல வந்து ஃபுட் பாக்ஸ் ஒன்று வந்துடும், அப்புறம் வந்து வாட்டர் பாக்ஸ் ஒன்று வந்துடும், கீழே ட்ரே வந்துடும். இதுதான் வந்து சைனா கேஜுன்னு சொல்லுவாங்க. உங்களுக்கு க்ளீனாக இருக்கும், ஈஸியாக வந்து க்ளீன் பண்ணுற மாதிரி இருக்கும். இந்த ட்ரே எடுத்து கொட்டிட்டிங்கன்னா க்ளீன் ஆகிடும். இதே வந்து பிளாக் இருக்குது, பிங்க் இருக்குது, நம்மக்கிட்ட எல்லோ, க்ரீன், ப்ளூ அந்த மாதிரி நிறைய கலர்ஸ் இருக்குது. உங்களுக்கு எந்த கலரில் என்ன சைஸில் வேணும்னு நீங்கள் வந்து சொல்லிட்டிங்கன்னா அதுக்கேற்ற இதில் நம்ம கொடுத்துடலாம். அதே மாதிரி நம்மக்கிட்ட வந்து கார்டு ஆப்ஸ், நம்மக்கிட்ட வந்து கூகுள் பே, கார்டு, ஜிபே, அப்புறம் வந்து ஃபோன்பே எல்லாமே அக்செப்டபிள் இருக்குது. ஒரு கஸ்டமர் உள்ளே வந்துட்டாங்கன்னா அவங்க ஃபுல்ஃபில்லாக போகிற அளவுக்கு எங்களால் என்ன பண்ண முடியுமோ எல்லாமே பண்ணியிருக்கோம். நேரில் வாங்க. உங்கள் வந்து மைண்ட் செட் எல்லாமே உங்களுக்கு பேர்ட்ஸ் வளர்க்குறதுனால மைண்ட் செட் ரொம்ப இப்போது ஸ்ட்ரெஸ்ஸு அதெல்லாம் இருக்கனால இருந்ததுன்னா உங்களுக்கு பேர்ட்ஸ் வச்சுருந்தீங்கன்னா உங்களுக்கு அந்த ஸ்ட்ரெஸ்லாம் போயிடும். நேரில் வந்து பெஸ்ட் ப்ரைஸ்லேருந்து எங்ககிட்ட வந்து வாங்கிக்கோங்க. இப்போ கார்டு காட்டுறோம் பார்த்துக்கோங்க. இந்த கார்டு பார்த்தீங்கன்னா போட்டிருக்கோம் மகாதேவ் பறவைகள்னு. மேலே போட்டிருக்க பாஸ்கர்ன்ற நம்பருக்கு நீங்கள் கால் பண்ணி உங்கள் பேர்ட்ஸ் பற்றி டவுட்னா கூட கால் பண்ணி கேட்டுக்கோங்க. நாங்கள் டவுட்ஸை க்ளியர் பண்ணுவோம். நீங்கள் எங்கிட்ட பேர்டு வாங்கியிருக்கீங்களோ இல்லை வாங்கலையோ பரவாயில்ல, அதை பற்றி எங்களுக்கு கவலை இல்லை. உங்களுக்கு எதாவது பேர்டை பற்றி தெரிஞ்சுக்கணும், பேர்ட் ப்ரீடிங் ப்ராசஸ் பற்றி தெரிஞ்சுக்கணும், இல்லை பேர்ட் ஆக்டிவிட்டி உங்கள்கிட்ட சரியா இல்லைனா நம்மளுக்கு கால் பண்ணுங்கள். நம்மளால் முடிஞ்ச சப்போர்ட் வந்து நாங்கள் உங்களுக்கு பண்ணுறோம். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததா, யூஸ்ஃபுல்லாக இருந்ததா? பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. தேங்க்ஸ் ஃபார் வாட்சிங். நெக்ஸ்ட் ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவில் பார்க்கலாம். பாய்.